Hi friends, boAt brandல இருந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் உள்ள ரெண்டு பவர் பேங்க் லான்ச் பண்ணிருக்காங்க. 10000 mAh உள்ள பவர் பேங்க் 1000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்க்கு சேல் பண்றாங்க. அதே போல 20000 mAh உள்ள பவர் பேங்க் 1500 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்க்கு சேல் பண்றாங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்க்கு இந்த பவர் பேங்க் வாங்கலாமா? இந்த வீடியோல இதோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோல பார்க்கலாம். கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்க்கு உள்ளாடி நல்ல குவாலிட்டியான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் உள்ள பவர் பேங்க் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். ரெண்டு பவர் பேங்கை கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா பேட்டரி கெப்பாசிட்டி மட்டும்தான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லலாம். 10000 mAh உள்ள பவர் பேங்கை விட 20000 mAh உள்ள பவர் பேங்க் வெறும் 500 ரூபாய் அதிகமாக சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 20000 mAh உள்ள பவர் பேங்க் பற்றி பார்க்கலாம். ஸோ பாக்ஸ் பேக்கேஜிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய பிராண்டு பார்த்தீங்க அப்படின்னா பவர் பேங்க் பேக்கேஜிங் அந்தளவுக்கு நல்லா பண்ண மாட்டாங்க. பட் boAt பொறுத்த வரைக்கும் பேக்கேஜிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்தியாவில் தயாரித்த பவர் பேங்க் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி பவர் பேங்க், டைப் சி சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல், 1 year வாரண்டி கார்டு மற்றும் ஒரு கார்டு வச்சுருக்காங்க. இந்த பவர் பேங்க் பொறுத்த வரைக்கும் பில்டு குவாலிட்டி ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ பவர் பேங்க் ரொம்பவே காம்பேக்டான பவர் பேங்காக இருக்குது. இந்த பவர் பேங்க்கில் பிளாக் மற்றும் ப்ளூ இருக்குது. பிளாக்கை விட ப்ளூ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. அதே போல் இதே பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுற ஒரு ஃப்ளிப்கார்ட் பவர் பேங்க்கை இப்போ ரீசெண்டாக அன்பாக்சிங் பண்ணியிருந்தோம். அந்த பவர் பேங்க்கும் இதையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா இதோட பில்டு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. 1500 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு எதிர்பார்த்ததை விட பில்டு குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பவர் பேங்க் பொறுத்த வரைக்கும் பேட்டரி கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கனால கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ஆனால் ரொம்பவே காம்பேக்டான டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட டிசைன் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதே போல் இந்த பவர் பேங்க்கில் பார்த்திங்க அப்படின்னா 12 லேயர் ஸ்மார்ட் ஐசி ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஓவர் சார்ஜ் மற்றும் ஓவர் டிஸ்சார்ஜ் ப்ரொடெக்ஷன் இந்த பவர் பேங்க்கில் இருக்குது. நிறைய பவர் பேங்க் பார்த்திங்க அப்படின்னா சார்ஜ் பண்ணும்போது அதிகமாக ஹீட் ஆகும். பட் இந்த பவர் பேங்க் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஹீட் ஆகலை. இந்த பவர் பேங்க் ரொம்பவே கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்க்கு லான்ச் பண்ணாலும் இந்த பவர் பேங்க்ல 22.5 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. இந்த பவர் பேங்கோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பவர் பட்டன் வச்சிருக்காங்க. பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா பவர் பேங்க் ஆன் ஆகுது. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி இண்டிகேட்டர் இருக்குது. இதன் மூலமாக பவர் பேங்க்ல சார்ஜ் எவ்வளோ இருக்கு இதை உங்களால் பார்க்க முடியும். அதே போல் இந்த பவர் பேங்க்ல 2 USB A போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைப் சி மற்றும் மைக்ரோ USB போர்ட் இருக்குது. இந்த பவர் பேங்கை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 6.5 மணிக்கூரில் முழுமையாக சார்ஜ் பண்ணிக்க முடியும். இந்த பவர் பேங்க் யூஸ் பண்ணி உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை 4 முதல் 5 வாட்டி முழுமையாக சார்ஜ் பண்ணிக்க முடியும். அதே போல் இந்த பவர் பேங்க்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கனால 4500 mAh பேட்டரி கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஸ்மார்ட் ஃபோனை 90 நிமிடங்களில் முழுமையாக சார்ஜ் பண்ணிக்க முடியும். இந்த பவர் பேங்க் பொறுத்த வரைக்கும் இதே பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுற மற்ற பிராண்டோட பவர் பேங்கை கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா பில்டு குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த பவர் பேங்க்கில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். 1500 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு உள்ளாடி ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் உள்ள நல்ல குவாலிட்டியான பவர் பேங்க் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பவர் பேங்க் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.